உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. சோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய டிஹியூமிடிஃபையர் மாடல் தாங்க பார்க்க போறோம். டிஹியூமிடிஃபையரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இதுல நம்ம வாட்டரை ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மள சுத்தி இருக்கக்கூடிய இடங்கள்ல ரொம்பவே கிளைமேட் கண்டிஷன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா வின்டர் டு ரெய்னி சீசன் டு ஸ்னோ டைம் இந்த மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரியான டைம்களில் நம்ம டிஹியூமிடிஃபையர்ஸ் யூஸ் பண்றது மூலமா சில பேருக்கு லிப்ஸ் பாத்தீங்கன்னா ட்ரை ஆகிறது, சரியான ஆக்சிஜன் கிடைக்காம இருக்கிறது, மாய்ஸ்சர் அதிகமா இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நம்ம இந்த மாதிரி ஒரு டிஹியூமிடிஃபையர்ஸ் யூஸ் பண்றோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னுமே கன்வீனியன்ட்டாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த ப்ராடக்ட். இதை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எவ்வளவு கவரேஜ் கொடுக்குது அப்படிங்கறத கண்டிப்பா நம்ம ப்ராடக்ட் வாங்கும் போதே பாத்துக்கணும். நீங்க அதிகப்படியான ரூம் ரேஞ்சை கவர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க கொஞ்சம் காஸ்ட் வைஸ்ல அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி நல்ல ஒரு ப்ராடக்டா பிக் பண்ணிக்கோங்க. இல்லைங்க எனக்கு ஒரு குறிப்பிட்ட ரூம் ஒரு 10க்கு 10 தான் இருக்கு, அந்த மாதிரியான சின்ன பெட்ரூம்ல தான் யூஸ் பண்ண போறோம் அப்படின்னா நீங்க அஃபோர்டபுளா இருக்கக்கூடிய 5000 அண்டர் ரூபீஸ்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட் நீங்க பிக் பண்ணலாம். வாட்டர் கண்டென்சேஷன், அதே மாதிரி வெட் கிளாத்ஸ், ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இருக்க ஏரியா, பேக் மிட்ல இருக்கக்கூடிய ஏரியா, மஸ்டி ஸ்மெல், பெட் வால், ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க இவங்க எல்லாருமே தாராளமா டிஹியூமிடிஃபையர்ஸ் கன்சிடர் பண்ணலாம். பெட்ரூம், லிவிங் ரூம், பாத்ரூம், வார்ட்ரோப் அண்ட் ஆர்வி ஏரியா இந்த மாதிரி எல்லா இடங்களுக்குமே டிஹியூமிடிஃபையர் ரொம்பவே பெர்ஃபெக்ட்டான ஒரு மேட்ச் அண்ட் சூட்டபிளாவும் இருக்கும். ஆட்டோ செட் ஆஃப் ஃபங்க்ஷனுமே இந்த மாதிரியான டிஹியூமிடிஃபையர் மாடல்ஸ்ல கொடுக்குறாங்க. சில டிஹியூமிடிஃபையர்ஸ்ல நம்ம அதிகமான அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணும்போது இது ஏர் பியூரிஃபையர் ஆகவும் 2-in-1 பர்பஸா டிஹியூமிடிஃபையர்ஸ் ஆகவும் ஆக்ட் ஆகுது. மாய்ஸ்சரை அப்சர்வ் பண்றதுல மிகப்பெரிய ஒரு ப்ராடக்ட்டா இருக்குங்க இது. வாட்டர் ஃபுல் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுக்கான இண்டிகேட்டர்ஸ், அதே மாதிரி எல்இடி லைட்ஸ், ஸ்மார்ட் ஆக்சஸபிள் கண்ட்ரோல் பட்டன்ஸ், சில ப்ராடக்ட்ல ரிமோட் ஆப்ஷன்ஸ்மே நம்மளுக்கு டிஹியூமிடிஃபையர்ஸ்ல கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட் 1 வருஷம் வாரண்டில இருந்தே கிடைக்குது. இதுல வரக்கூடிய பெஸ்டான டிஹியூமிடிஃபையர்ஸ் மாடல் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப டீடைலா பார்க்கலாம். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள போகலாம். 8th பிளேஸ்ல டெக்ஸாட் டிஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். எலக்ட்ரிக் டிஹியூமிடிஃபையர் வித் ஆம்பியன்ட் லைட்டோட வருது. 350 ml per day with 1700 ml வாட்டர் டேங்கா தராங்க. comes with 45 watts for small room and ஸ்பேசஸ்க்கு தாராளமா சூட்டபிளா இருக்கும். comes with 7 different color options and LED lights ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 4799 rupeesக்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 1 verified ratings இருக்கு. 7th பிளேஸ்ல டேபியாக் டிஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். டிஹியூமிடிஃபையர் ஃபார் ரூம் வித் ஆட்டோ ஷட் ஆஃப் ஃபீச்சரோட தராங்க. ஆட்டோ டிஃபோர்ஸ் குயிட் டிஹியூமிடிஃபையர் ஃபார் பெட்ரூம்காக வருது. பவர் 40 வாட்ஸ், வாட்டர் டேங்க் 40,000 அதாவது 1200 ml வரைக்கும் வரும். லிவிங் ரூம், ஆர்வி ரூம் அண்ட் வார்ட்ரோப், கிளாசெட் இந்த மாதிரி ட்ரைலர் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல தாராளமா இதை ஃபிக்ஸபிளா பண்ணிக்கலாம். அமேசான்ல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 9383 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 851 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல எம்டாக்ஸ் டிஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். ஸ்மால் குயிட் டிஹியூமிடிஃபையர் ஃபார் ஹோம்காக வருது. comes with auto shut off, 7 color LED lightings, timing function that offers 4 hour, 8 hour, 12 hour, 24 hours வரைக்கும் கொடுத்திருக்காங்க. ambient temperature falls below 10 degrees Celsius வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,145 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 94 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல லூமோல் டிஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். டிஹியூமிடிஃபையர் ஃபார் ஹோம் அப் டு 800 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வருது. பெட்ரூம் வித் எசென்ஷியல் ஆயில் டிஃப்யூசரா தராங்க. 7 color LED லைட் வித் 24 ஹார்ஸ்க்கான டைமர், ஐடல் ஃபார் பாத்ரூம், பேஸ்மெண்ட் அண்ட் கார்னர்ஸ், ஆர்வி எல்லாத்துக்கும் சூட்டபிளா இருக்கும். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 11,738 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 433 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல கொனப்பு டிஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். கொனம்பியர் டிஹியூமிடிஃபையர் has a capacity of 1000 ml வரைக்கும் வருது. can removing of up to 450 ml of water per day, ultra quick and low energy consumption, automatic shut off function and color LED lights ஓட தராங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 16,375 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 7,853 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. பிளஸ்ல எனர்ஜி ஹியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். 1000 ml ஹேர் ஹியூமிடிஃபையர், 200 ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் இருக்கு. ஏர் பியூரிஃபையர் அண்ட் ஹியூமிடிஃபையர் ஃபார் ரூம்காக தராங்க. ட்ரூ ஹிப்பா ஃபில்டர், ஆட்டோ செட் ஆஃப் ஃபீச்சரும் கொடுத்திருக்காங்க. டச் கண்ட்ரோல், அட்ஜஸ்டபிள் ஹேர் ஸ்பீட். Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 19,443 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. based on 2,701 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு.
செகண்ட் பிளேஸ்ல நோவிட்டா டியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். 298 built-in ionizer technology மாடல் ஹேர் பியூரிஃபையர் அண்ட் டியூமிடிஃபையர் ஃபார் ரூம்காக தராங்க. 184.21 ஸ்கொயர் ஃபீட் கவரேஜ் ஏரியா, 210 பவர் ஆப்ஷனோட தராங்க. ஹை எக்ஸ்ட்ராக்ஷன் ரேட் ஆஃப் 12 லிட்டர் பர் டே வருது. Amazon அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 24,850 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.0 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 33 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ஹோம் லேம்ப்ஸ் டியூமிடிஃபையர் பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் மாய்ஸ்சர் ரிமூவல், ஹெல்ப் பிரிவென்ட் எக்ஸஸ் ஹியூமிடிட்டி, இன்க்ளூடிங் 3.3 feet ட்ரெயின் ஹோஸ் ஃபார் கண்டினியூஸ் ட்ரைனேஜ்காக தராங்க. வைஃபை எனேபிள் ரிமோட் கண்ட்ரோல் வழியா அப்ளிகேஷன் ஆக்சஸர் கொடுத்திருக்காங்க. Amazon அந்த ப்ராடக்ட் பிரீமியம்ல 42,626 rupeesக்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 39,212 வெரிஃபைட் ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த டியூமிடிஃபையர்ஸ் எல்லாத்தையும் Flipkart, Amazon அந்த தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன். அப்படியே ஆஃப் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான ப்ராடக்ட் ரிவ்யூஸ் சைனிங் அவுட். You have a nice day.